வெல்கம் பேக் டு மில்லன் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு ரூம் மேக்ஸ் விளையாடிப்போங்க. இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பாருங்க கைஸ், நான் இப்போது மியூசிக் போடலாமா இல்லை வாய்ஸே கொடுக்கலாமா நீங்கள் சொல்லுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். சுத்தமாக சப்போர்ட் இல்லை கைஸ், அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க பாருங்க கைஸ். அவங்க 5 ரவுண்ட் போயிட்டாங்க கைஸ். அதுதான் கைஸ் நம்ம எதுக்கு ஃபுல்லாக போகணும்னு சொல்லிட்டு 5 ரவுண்ட் ஸ்கிப் பண்ணிட்டேன் கைஸ். அதான் கைஸ் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் நம்ம தோற்றுட்ருப்போம் கைஸ். சரியான கம்பேக் கொடுத்துருப்போம் கைஸ். அதனால தான் கைஸ் இந்த வீடியோ போட்டேன். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ இந்த சைடு அந்த சைடு பார்த்துன்னு இருப்பேன், யாரெல்லாம் இருக்கான்னு. அவனை இப்போ அங்கே ஒருத்தப்பான் பிடிச்சிட்டாங்க சைட்டு பிடி பிடிச்சிட்டாங்க. அப்படியே ரெஸ்ட் பண்ணி போவேன் ஜோனுக்கு கைஸ். நம்ம ஜெயிக்கணும். நம்ம ஐட்டு பிடிங்கன்னா ஒன்றா பண்ணலாங்க. எப்படி வேணால் ஐட்டு பிடிக்கலாங்க. நம்ம ஜெயிக்கணும்னா இங்கேயும் அந்த மாதிரியே பண்ணாங்க. ஐட்டு பிடிக்கலாம் தப்பு இல்லை கைஸ். இப்போ ஒரு எட்டாக்கு வேண்டியது அந்த அக்காக்கு. வாங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ என்ன போட்டுருவானுங்க. இந்த ரவுண்ட் போயிடும். 6 ரவுண்ட் போயிட்டானுங்க. வந்து பக்குன்னு ஆயிடுச்சுங்க. போயிடுமோன்னு பார்த்தா அப்போ நான் சரியான கம்பேக் கொடுத்துருக்கேன் கைஸ். அதான் கைஸ் பாருங்க கைஸ். நீங்கள் என் கம்பேக் கொடுத்ததுக்காகவே நீங்கள் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணலாம் கைஸ். அதான் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க மறக்காமல். ஒருத்தன் ஹெட்செட் போட்டு டவுன் பண்ணிட்டேன்னா இப்போ ஒருத்தனும் வருவான். இது ரொம்ப நேரம் வீடியோ கைஸ். நான் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி இவ்வளோ 5 நிமிஷத்துக்கு வந்துருக்கீங்க. கொஞ்சம் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நான் திரும்ப சொல்லினே இருக்கிறதுனால எனக்கு சுத்தமாக சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால திரும்ப அப்படியே சொல்லினே இருக்கேன். உங்களால் வந்து நீங்கள் உங்களால் எவ்வளோ ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க கைஸ். அட்லீஸ்ட் ஒரு 5 ஃப்ரெண்டு தான் 4 ஃப்ரெண்டுக்கு தான் ஷேர் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நான் நிறைய இந்த வீடியோவில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். எனக்கு சுத்தமாக சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குதுல, அதனால தான் கைஸ் நான் இப்படி சொல்கிறது. நீங்களே கொஞ்சம் பாருங்கள் கைஸ். நான் ஒரு நாளைக்கு 2 வீடியோவே ஒரு சில நாளில் போட்டுடுறேன் கைஸ். ஒரு நாள் விட்டுடுறேன் கைஸ். ஒரு நாள் விட்டு தான் போடுறேன். இல்லைனா ஒரு நாளைக்கு 2 வீடியோவே போட்டுடுறேன் கைஸ். ஆனால் நீங்கள் சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது கைஸ். அதனால தான் கைஸ் ஒரு நாள் விட்டுடுறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் மோட்டிவேட் ஆகி நான் நெக்ஸ்ட் வீடியோ டெய்லியும் 2 வீடியோ கூட போடுவேன் கைஸ். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். எமௌண்ட் வேறு அந்த அக்கா போட்டிருக்கோம் பிங்க் கலர். அதனால தான் கைஸ் நான் எமௌண்ட் போட்டேன். எப்படி பிடிச்சி டவுன் பண்ணி நிறைய நான் தான் கைஸ் ட்ரிபிள் வச்சுருப்பேன். இந்த மேட்ச்சில் MVP நான் தான் கைஸ் வந்திருப்பேன். பாருங்க கைஸ். நாமே ஃபுல் வாய்ஸ் கொடுக்கலாமா இல்லை மியூசிக் போட்டு விடலாமா நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்க கைஸ் கமெண்ட் செக்ஷனில். எனக்கு புது சப்ஸ்கிரைபர் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். இப்போ தரமான ஹெட்செட் விடுங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு கேப் ஒன்று தான் விட்டாங்க. ஆனால் அதே ரவுண்டு இல்லை, வேறு ரவுண்ட் தான் இது. எமௌண்ட் போட்டு அப்படியே ஒரு அவனுக்கு தரமான ஹெட்செட் விடுங்க. இப்போ இந்த ரவுண்ட் தான் கைஸ் கொஞ்சம் அவுட் ஆகிடுவோம் கைஸ். நம்ம டீம்மேட் மாடல் போய் செத்துறானா, அதனால் போய் நம்மளும் ரெஸ்ட் பண்ணி
ஸோ அடிக்கலாம்னு பார்த்தா 2 பேரும் வந்து ஆயிட்டு கொடுத்தாங்க கைஸ். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை கைஸ்.